அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா செம்ம டேஸ்டான அட்டகாசமான நாட்டுக்கோழி குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக பெர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம ப்ரெஷர் குக்கரில் செய்ய போகிறதில்ல, கடாயில் நம்ம செய்கிறனால செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு 10 சின்ன வெங்காயம் பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, 4லேருந்து 5 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நாட்டுக்கோழி சிக்கனுங்கிறனால எல்லா பார்ட்ஸும் நம்ம போட்டு செய்கிறனால செம்ம டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக அட்டகாசமாக இருக்கும். இது வாட்டி வெட்டின கோழி. இதுக்கு நம்ம ஒரு கடாயில் கம்மியாகவே ஆயில் சேர்த்துக்குங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க போதும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சோண்டு வெந்தயமும் சோம்பும் நம்ம பொரிய விட்டுட்டு பல்ஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா நம்ம அந்த ஆயில்லையே வதக்கி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை குக் பண்ணணும். இதோட ஆயில்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் நம்ம வீட்டிலே ரெடி பண்ண கரம் மசாலாலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது டிஸ்கிரிப்ஷனில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மசாலா வச்சு நம்ம மட்டன் குழம்பு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள்னா போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸை இது கூட ஆட் பண்ணிக்கணும். இது வாட்டி வெட்டினால குழம்பு செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக சூப்பராக பெர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லா சைடும் படுற மாதிரி கிளறி விட்டுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இதை கிளறி விட்டுட்டு தேவையான அளவு இதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போதும் அலுமினிய கடாயில் குழம்பை தாளிச்சிட்டு சில்வர் இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பேன். சில்வர்லேயே நம்ம தாளிக்கும்போது அடிப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் இது போல் நான் செஞ்சுப்பேன். இது கூட நம்ம வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம தேவையான அளவு மல்லியும் புதினா இலையும் ஃப்ளேவருக்காக போட்டுட்டு நம்ம இதை லோ ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணணும். குக்கரில் செஞ்சால் ஒரு விசில் விட்டாலே போதும், நல்லா குக் ஆகிடும். இது நம்ம கடாயில் செய்கிறனால லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணணும். லாஸ்ட்டாக இந்த 2 பீசஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே போட்டால் இது உடஞ்சிடும். அதனால் லாஸ்ட்டாக இந்த 2 பீசஸையும் நம்ம போட்டுக்கணும். நம்ம இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருந்தோம். ஆனால் சிக்கனில் உள்ள ஃபேட்டே நல்லா மெல்ட் ஆகி ஆயில் ஆகிடும். இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே நம்ம குக் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரையும் நம்ம தேங்காய் பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக சேர்த்தா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, காரம் கம்மியாகிடும். 3 டேபிள் ஸ்பூன் அளவே போதுமானது. ஃபைனலாக நம்ம தேங்காய் பேஸ்ட்டு போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நம்ம பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது மிளகும் சீரகமும் சேர்த்து அரைச்ச பெப்பர் தூள். இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்படி நம்ம சிக்கன் குழம்பு செய்கிறனால செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கன் பீசஸ்னால் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. லோ ஃப்ளேம்லேயே 20 நிமிஷம் நம்ம குக் பண்ணனால சிக்கன் பீசஸ்னால் நல்லா சாஃப்டாகிடுச்சு.
ஃபைனலாக நம்ம புதினாவும் மல்லியும் இது கூட ஃப்ளேவருக்கு நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இது நம்ம வாட்டி வெட்டினனால செம்ம டேஸ்ட்டாக எம்மியாக சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. நம்ம கரம் மசாலா வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணனாலையும் இதோட டேஸ்ட்டு நல்லா பக்காவாக இருக்கும். இது மசாலா வச்சு நம்ம மட்டன் குழம்பும் செஞ்சுருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நல்லா ஆயிலாக செம்ம டேஸ்ட்டாக அந்த ஃபேட்டுனா இறங்கிட்டு பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் பக்காவாக இருக்கும். இது போல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக சத்துக்கள் நிறைந்த நாட்டுக்கோழி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கீ ரைஸுக்கு பக்காவாக இருக்கும். இது போல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. செம்ம டேஸ்டான எம்மியான சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.